ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் பப்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு கூட யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு தாங்க நான் இன்றைக்கி ரொம்ப சுலபமாக பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்வீட் பப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது க்ளீன் ஆகிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ட்ரை கோகோனட் துருவி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலான கோகோனட்டை துருவி லைட்டாக வரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுறபடி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்தாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட ஸ்டஃபிங் இப்போ ரெடி. இப்போது நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு திரும்பவும் பட்டர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு என்ன மாதிரி பிசைவோமோ அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து வைக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கைவிடாமல் பிசைஞ்சிட்டு இருக்கும்போது தான் இந்த சாஃப்ட்னஸ் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது 2 பீஸாக நம்ம கட் பண்ணலாம். ஒரு பீஸ் பெருசாகவும் இன்னொரு பீஸ் குட்டியாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டியாகவும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பெருசை நல்லா சப்பாத்தி மாதிரி இந்த மாதிரி திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தடவியாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோலாக நம்ம மடிக்கணும். இந்த மாதிரி ரோலாக மடிச்சுக்கோங்க. மடித்தாச்சு. மடிச்சுட்டு நம்ம பரோட்டாக்கு மாவு சுற்றி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு திரும்பவும் நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுத்தால் போதும். இந்த மாதிரி திக்னஸோடு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி திக்னஸோடு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி. பெரிய சைஸ் நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி சைஸும் இதே ப்ராசஸ் தான். திரும்பவும் பட்டர்லாம் அப்ளை பண்ணி மாவு போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2ம் ரெடி. ஃபஸ்ட்டில் பெரிய சைஸாக நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சப்பாத்தியை இதில் வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸை உள்ளே வச்சிடலாம். வச்சாச்சு. இடம் விட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம மேலே நம்ம குட்டியாக ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சப்பாத்தியை இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. ஓரங்களை இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டீங்கன்னாலே அப்படியே நமக்கு இருக்கும். இப்போ ஓகே. அதுக்கப்புறமா சைடை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் மடிக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மடித்து சுற்றி விட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெடி. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எதில் பேக் பண்ணணுமோ அதில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் வச்சாச்சு. வச்சுட்டு முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம ப்ரீஹீட் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே இப்போ கொஞ்சோண்டு பட்டர் நம்ம வேணும்னா அப்ளை பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான். இப்போது நான் நார்மலான ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு அதில் நம்மளோட பேக் பண்ணுற ட்ரேயை நம்ம உள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டில் நம்ம வேக விட போகிறோம். 20 நிமிஷம் வெந்தாச்சு. இப்போ அது மறிச்சு போட்டு மறிச்சும் வெந்தாச்சு. மொத்தமாக 40 நிமிஷம் வந்திருக்கு. இப்போ ஓகேங்க, நம்மளோட பப்ஸ் ரெடி. இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். பாருங்கள், அடி சைடும் நல்லா வந்திருக்கு. மொத்தமாக 40 நிமிஷம் வந்திருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். பீஸா கட்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப சுலபமாக கட் ஆகி வரும். நான் நம்ம நார்மலான கத்தி வச்சு தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓகே, நான் 4 பீசஸாக கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பாக நம்மளுக்கு பப்ஸ் ரெடியாக இருக்குன்னு. கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டோட சூப்பர்பான ஸ்வீட் பப்ஸு நம்மளும் வீட்டில் ரெடி பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.